ஹலோ காய்ஸ், இது உங்கள் ஷோபிகா ராஜேஷ்குமார். நீங்கள் அடிக்கடி சொடக்கெடுப்பீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கானது. வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உலகத்தில் 54% பீப்புள் அடிக்கடி சொடக்கெடுத்துகிட்டே இருப்பாங்களாம். இது அவங்களுக்கு அன்கான்ஷியஸ் ஹேபிட்டாகவே மாறிடும். அதாவது அவங்களுக்கு அறியாமலே அவங்க சொடக்கெடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. சர்டன் ஹேபிட்ஸ் பார்த்திங்கன்னா ஃப்யூச்சரில் ஏதாவது பாதிப்பை கூட கொடுக்கலாம். அதில் ஒன்று தான் சொடக்கெடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி, எதனால் அடிக்கடி சொடக்கெடுக்கிறாங்க அப்படின்றத பற்றி சிலது பேசுவோம். சிலர் அந்த சவுண்டு நல்லா இருக்குது அப்படின்றதுக்காக அடிக்கடி சொடக்கு எடுத்துகிட்டே இருப்பாங்களாம். சிலருக்கு அந்த சொடக்கு எடுத்தால் தான் அவங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த ஃபீல் ஓகே, ஏதோ பெரிய இது சாதித்த மாதிரி தெரியும். சிலருக்கு பார்த்திங்கன்னா டென்ஷனாக இருக்கும் போது, இல்லை ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும் போது, இல்லை நர்வஸாக இருக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி சொடக்கு எடுத்துகிட்டே இருப்பாங்க. நம்ம சொடக்கு எடுக்கும் போது ஒரு சவுண்டு வந்திருக்கும் பார்த்திங்களா? அந்த சவுண்டு எப்படி வருது அப்படின்னா, நம்மளோட ஃபிங்கரில் 2 போன்ஸ் இருக்குது. அந்த 2 போன்ஸ்க்கு நடுவில் ஒரு லிக்விட் இருக்குது. அந்த லிக்விடில் பார்த்திங்கன்னா நைட்ரஜன் பபிள்ஸ் ஃபார்ம் ஆகும். அந்த பபிள்ஸ் நம்ம சொடக்கு போடும்போது பாப் ஆகுறதுனால தான் நமக்கு இந்த சவுண்ட் வருது. சொடக்கு எடுக்கிறதுனால ஏதாவது சைட் எஃபெக்ட்ஸ் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எதுவும் பெருசாக வராது. பட் சில கண்டிஷன், அதாவது சிலருக்கு ரொம்ப வலியாக இருக்கும் சொடக்கு எடுக்கும்போது, இல்லைன்னா வீங்கி இருக்கும் கையே, இல்லைன்னா அந்த ஜாயிண்ட்டோட ஷேப் பார்த்திங்கன்னா வேறு மாதிரி எடுக்கலாம், சேஞ்ச் ஆகிருக்கலாம் அதோட ஷேப்பு. இந்த மாதிரி இருக்கவங்கெல்லாம் கண்டிப்பாக டாக்டரை போய் செக் பண்ணிக்கிறது நல்லது. யாரெல்லாம் சொடக்கு எடுக்கிறத ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னா, சிலருக்கு ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்ற ஒரு ப்ரீ எக்ஸிஸ்டிங் கண்டிஷன், அவங்களுக்கு அந்த மாதிரி ஆர்த்ரைட்டிஸ் இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் இந்த மாதிரி போன்ஸ் இல்லைன்னா ஜாயின்ஸில் ஏதாவது இஷ்யூஸ் இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் ரொம்ப வீக்கான போன்ஸ் இருக்கிறவங்கலாம் கண்டிப்பாக சொடக்கு எடுக்கிறத ஸ்டாப் பண்ணணும். ஓகே, இந்த ஹேபிட்டை எப்படி ஸ்டாப் பண்ணுறது அப்படின்றத பற்றி உங்களுக்கு நான் இப்போ சொல்கிறேன். நீங்கள் எப்போ சொடக்கெடுக்கிறீங்க, ஏன் சொடக்கெடுக்கிறீங்க அப்படின்றத நோட்டீஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்ட்ரெஸ்னால் சொடக்கெடுக்கிறவராக இருந்தீங்கன்னா, சொடக்கெடுக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் அந்த நேரத்தில் ரொம்ப டீப் ப்ரீத் பண்ணிக்கலாம், இல்லைனா எக்ஸசைஸ் பண்ணலாம், இல்லைனா மெடிடேஷன் பண்ணலாம் சொடக்கெடுக்கிறத அவாய்ட் பண்ணுறதுக்கு. இல்லை நீங்கள் அடிக்கடி நான் சொடக்கெடுத்துகிட்டே இருப்பேன் அப்படின்றவராக இருந்தீங்கன்னா, நீங்கள் ஒரு ஸ்ட்ரெஸ் பால் வாங்கி வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்பப்பெல்லாம் சொடக்கெடுக்கணும்னு தோணுதோ நீங்கள் அப்போ அந்த பாலை ஸ்குவீஸ் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு இந்த ஹேபிட்டை என்னால் விடவே முடியாது, அவ்வளோ எனக்கு ரொம்ப பதிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி இருந்தீங்கன்னா, நீங்கள் ரிஸ்ட் ரப்பர் பேண்ட் வாங்கி வச்சுக்கலாம். நீங்கள் எப்பப்பெல்லாம் சொடக்கெடுக்கணும்னு தோணுதோ அப்போ நீங்கள் அந்த பேண்டை உங்களோட கையில் டப்பு டப்புன்னு எடுத்து அடிச்சுக்கலாம். அதே மாதிரி சவுண்டும் வரும், ப்ளஸ் உங்களுக்கு அதே மாதிரி ஃபீலும் கொடுக்குற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே காய்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.